Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா ரெயின் மோட் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி கிரியேட் பண்றதுன்னு தான். ஃபர்ஸ்ட் வந்து கைன்மாஸ்டர் ஓபன் பண்ணிக்கோங்க. அதில் asset storeன்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஹோம் பேஜில் நிறையா இருக்கும். நம்ம அந்த சைடில் வந்து வீடியோஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். ஓகே, இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா ரெயின் டான்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணனால அந்த இடத்துல இன்ஸ்டால்டுன்னு இருக்குது. நீங்கள் டவுன்லோடுன்னு இருக்கும் உங்களுக்கு. அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபைன். இப்போ க்ரியேட் நியூன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் 4:3 வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஓகே, அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதை கட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் இமேஜ் வேணும். ஸோ இமேஜை கிளிக் பண்ணி நமக்கு என்ன கலர் தேவையோ சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் பிளாக் கலர் இமேஜை சூஸ் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவையான அளவு மினிட்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. அடுத்து வந்து அந்த இமேஜோட ஸ்டார்டிங் பேஜுக்கு வச்சுட்டு லேயர்ஸ்க்கு வந்து டச் பண்ணுங்கள். அதில் இமேஜஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் நம்ம ஏதோ ஒரு ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ண ஒரு இமேஜை வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். அதை வந்து நல்லா ஜூம் இன் பண்ணிக்கலாம். ஓகே, ஜூம் இன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இதிலே வந்து நம்மளோட ஓவரால் அனிமேஷன் இருக்கும். அதை டச் பண்ணிக்கோங்க. அதில் எந்த மாதிரியான அனிமேஷன் வேணும், பிளிங்க் ஷோவா, ஃப்ளிக்கர்ஸா, பல்ஸான்னு நிறையா இருக்கும். நான் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன்னா ரெயின் ஸ்குவீஸிங்னு இருக்கும். நான் வந்து ஸ்குவீஸிங் பண்ணேன். அதுவும் செட் ஆகலைன்னா ட்ரிஃப்டிங் பண்ணிக்கோங்க. ட்ரிஃப்டிங் ஆப்டாகவே இருக்கும். ஓகே, இப்போ திருப்பி அந்த இமேஜோட ஸ்டார்டிங் பேஜை வச்சுக்கிட்டு லேயர்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் இமேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோஸ்குள்ளே போங்க. வீடியோஸ்குள்ளே நம்ம ஆல்ரெடி டவுன்லோட் பண்ண அந்த ரெயின் டான்ஸ் வீடியோ இருக்கும். அதை ஃபுல் இமேஜுக்கு ஜூம் இன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. திருப்பி அந்த ரெயின் டான்ஸ் இந்த கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். க்ரோம் கீயில் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதில் மேலே இருக்கிற கீ பட்டனையும் கீழே இருக்கிறதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ரெயின் டான்ஸோட வீடியோ தெரியணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீடியோவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு அந்த ரெயின் ட்ராப்ஸ் தெரிகிற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து அந்த ரெயின் டான்ஸையும் நம்மளோட இமேஜுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த மினிட்ஸ் அந்த செகண்ட்ஸ்க்கு தகுந்த மாதிரி வீடியோ ஓடும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா நான் ஆடியோவை சூஸ் பண்ண போகிறேன். ஆடியோவை கிளிக் பண்ணி நான் சாங்ஸ்ன்னு இருக்கும் அதை கிளிக் பண்ண போகிறேன். அதில் வந்து நமக்கு என்ன சாங் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். என் மொபைலில் நான் ஆல்ரெடி வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன் அடடா மலடா. அதை இப்போ கிளிக் பண்ணியாச்சு. இப்போ அந்த சாங்கையும் நம்மளோட இமேஜுக்கு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துக்கலாம். ஓகே ஃபைன். இப்போ ஓகே பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபைன். இப்போ வந்து எல்லாம் செட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜையும் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். சுருக்கணும்னா எல்லாமே சுருக்கிக்கோங்க. ஃபைன். இப்போ பண்ணியாச்சு. ஓகே பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகே, ப்ளே பண்ணியாச்சு. நம்மளோட சாங்லாம் செட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்மளோட சாங்கோட லிரிக்ஸை எப்படி டைப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லேயர்ஸ்குள்ளே போய் டெக்ஸ்ட்குள்ளே போங்க. டெக்ஸ்ட்டில் நம்ம எந்த மாதிரி சாங்கோட லிரிக்ஸ் வைக்கணும் நான் சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நீங்கள் அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடடா மலடான்னு நான் இப்போ டைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி டைப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க.
ஓகே பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி கீழே இறக்கிக்கலாம். ஜூம் இன் பண்ணி கீழே இறக்கிக்கிட்டேன். ஓகே, இதில் என்ன டைப் ஆஃப் ஃபாண்ட் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஓவரால் அனிமேஷன் எந்த மாதிரி அனிமேஷன் வேணும் அப்படின்னு பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நமக்கு அனிமேஷன் அந்த லிரிக்ஸ் வந்து ஸ்குவீசிங் மோடில் தான் இருக்கும். ஸோ நான் ஸ்குவீசிங் தான் வச்சுருக்கேன். ஓகே பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எது வரைக்கும் தேவை அப்படின்னு பார்த்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதை நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் வச்சுருக்கேன். ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகிற வரை வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அதோட கலர்ஸை சேஞ்ச் பண்ணலாம். அந்த டெக்ஸ்ட்டை மறுபடியும் டச் பண்ணுங்கள். கீழ் லைனில் டெக்ஸ்ட்டை டச் பண்ணணும். திருப்பியும் அதே மாதிரி அடுத்த லிரிக்ஸையும் டச் பண்ணி எழுதிடுங்க. ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேமாஸ் ஓகே பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் அந்த இதை ஏற்கனவே வச்சதை கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா தான் அடுத்தடுத்த லைனாக வரும். இல்லைன்னா ஒரே பேஜ்லேயே 2 வந்துடும். என்ன தேவையான ஃபாண்ட்டோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கும் ஓவரால் அனிமேஷன் கொடுத்துக்கலாம். சேமாஸ் அதுக்கு ஸ்குவீசிங் கொடுத்தனால இதுக்கும் ஸ்குவீசிங் கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ ஓகே பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. 2 1 by 1 இல்லை பக்கத்தில் அந்த பக்கத்தில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த டைலாக் முடிஞ்சிட்ட பிறகு, இந்த லிரிக்ஸ் முடிஞ்ச பிறகு அடுத்த லிரிக்ஸ் வரும். ஓகே, இப்போ வந்து இந்த லெட்டர்ஸோட கலரை நான் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். எந்த மாதிரி வேணாலும் கலர் மாற்றிக்கலாம், டெக்ஸ்ட்டும் மாற்றிக்கலாம். அது நம்ம ஆப்ஷன் தான். நான் ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி டெக்ஸ்ட் வேணுமோ கொடுத்துக்கோங்க. ஓகே, ரெட் கொடுத்தேன், க்ரீன் கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த டைப் ஆஃப் கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டில் உள்ள கலரையும் சேஞ்ச் பண்ணோன்னா முன்னாடி உள்ள அந்த எல்லோ கலர் உள்ள வந்து டச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் உள்ளதும் வரும். ஓகே, இப்போ பண்ணியாச்சு. ஃபுல்லாக நம்ம ப்ளே பண்ணியும் பார்த்தாச்சு. எல்லாமே கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்படி தான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ரெயின் மோட்டில் வைக்கிறாங்க. ரெயின் டான்ஸ் டவுன்லோட் பண்ணி இப்போ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்துடலாம். எக்ஸ்போர்ட் கொடுத்திங்கன்னா எந்த மாதிரியான குவாலிட்டியில் வேணும், ரெசல்யூஷன் அதிக அளவில் வேணுமா கம்மி அளவில் வேணுமா, நம்மளோட வீடியோ பிரைட்னஸ்ஸு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நான் ஹையில் வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டேன்னா நம்மளோட கேலரியில் சேவ் ஆகிடும். தென் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கலாம். வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்.